ஏன்னா எம்சைன்லாம் போடுறீங்களா? அது பிளாஸ்டிங் பண்ணுறீங்களா? போட்டால் ஃபினிஷிங் வருது. நல்லா வருதா? அது போட்டால் ரப்பு ஃபஸ்ட்டு அது அடிச்சிடும், ரெண்டாவது போடுறோம். எது ஃபஸ்ட்டு போடுறீங்க? ரப்பு. ஓ, ரப்பு போட்டு ஃபஸ்ட்டு பிளாஸ்டிங் பண்ணி அப்புறம் நைஸ் பிளாஸ்டிங் பண்ணுறீங்களா? 2 வாட்டி பிளாஸ்டிங் வரும்போது அது நல்லா இருக்கா? ஃபர்ஸ்ட் லேயர் அதை அடிச்சுட்டு செகண்ட் லேயர் மணல் தான் டிமாண்ட் ஆகி போச்சு. என்ன பண்ணுறது? மணல் காசு கூட கொடுத்தாலும் கிடைக்கிறது இல்லை, கிடைக்க மாட்டேங்குது. கட்டை பிடிக்கிறதுக்கலாம். சரி சரி சரி. இல்ல உள்ளுக்குள்ள பினிஷிங் நல்லா இருக்கா? ஓதா வருது, அது சீப்பேஜ் ஸ்ட்ராங்கா இருக்கு. மணலோட ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓனருக்கெல்லாம் சொல்லணும், அதுதான் அதோட தரமா இருக்குல்ல. அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக போடணும். மெட்டீரியல் சிமெண்ட் வந்து கரெக்டாக போட்டால் அதை விட நல்லா இருக்கு. சரி சரி சரி, பாருங்க. இதான் ரஃப் மணியா? ரஃப் மண்ணு ரஃப் எம்சாண்டு. இதுலேயும் வந்து கட்டுவலி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், பூசுவலி கொஞ்சம் நைஸாக இருக்கும். ஓ, அது அவங்க யூஸ் பண்ணுறதா? சரி சரி. ரஃப் தான் இது. ரஃப் மண்ணு. ரஃப் பூசுவலிக்கும் போடலாம், கட்டுவலிக்கும் போடலாம். எது? ஓ, இது நைஸா? ரொம்ப சாஃப்டா மண், சின்ன மண்ணா இருக்கும், சளிச்ச மண் மாதிரி இருக்கும். ஓகே ஓகே. இது ஃபஸ்ட்டு ரஃப் ஓட்டிட்டு அது மாதிரி இந்த நைஸ். ரஃப் ஓட்டிட்டு அடுத்து நைஸ் ஓட்டுறீங்க. நைஸ் வந்து கட்ட முடிச்சு கூட தான். ஆமாம் ஆமாம்.